Dear brothers and sisters, welcome to our channel Learn with MSU. அண்ணா யூனிவர்சிட்டி செமஸ்டர் எக்ஸாமுக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருப்பீங்க. இந்த முறை அண்ணா யூனிவர்சிட்டி 3 hours எக்ஸாம் வைக்கிறாங்க, ஓப்பன் புக் டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த 3 hours எக்ஸாம் எழுதும்போது என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், எதை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ குழப்பங்களை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி அண்ணா யூனிவர்சிட்டி கொடுத்த அதே இன்ஸ்ட்ரக்ஷன் பிடிஎஃபை வச்சு நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக ஸ்டூடெண்ட்ஸ் ரிஜிஸ்டர் நம்பர், நேம் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ், இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர், இது எல்லாருமே கண்டிப்பாக எல்லோரும் ப்ரொவைட் பண்ணியிருக்கணும். உங்கள் காலேஜஸ் கண்டிப்பாக யூனிவர்சிட்டிக்கு கொடுத்துருப்பாங்க. உங்கள் காலேஜஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. எய்தர் கூகுள் கிளாஸ் ரூம், இல்லை மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ், இல்லை இமெயில் வழியாவது உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதாவது கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணுவாங்க, நீங்கள் மறுபடியும் ஆன்சர் ஸ்கிரிப்டை அனுப்புறதுக்கு. ஸோ நீங்கள் உங்கள் காலேஜில் உள்ள ஏதாச்சும் ஒரு பர்சன்ஸ் கூட கண்டிப்பாக காண்டாக்டில் இருந்தே ஆகணும். இதை நீங்கள் முதலே முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் காலேஜில் இதெல்லாம் யார் பண்ணுவா அப்படிங்கிறத கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தென் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹால் டிக்கெட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. உங்களுக்குன்னு கொடுத்த அண்ணா யூனிவர்சிட்டியோட வெப் போர்ட்டல், அதாவது coe1.annauni.edu அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்குன்னு ஒரு லாகின் இருக்கும், ஸ்டூடெண்ட் லாகின், டேட் ஆஃப் பர்த் அண்ட் அந்த கேப்ஷா கொடுத்து என்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான பேஜ் உள்ளே லோட் ஆகும். அதுக்குள்ளே உங்களுக்கான ஹால் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் டியூட்டி. ஸோ ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஸோ ஹால் டிக்கெட் இஸ் இஷ்யூட் ஆஸ் பர் த ரெகுலேஷன். நீங்கள் கொடுத்துருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஹால் டிக்கெட்டை கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகிருந்தது அப்படின்னா ஹால் டிக்கெட் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணிக்க மாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க. எல்லா தியரி எக்ஸாமினேஷனுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட இடத்துல இருந்தே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். வேறு எங்கேயுமே நீங்கள் போக வேண்டியது அவசியமே இல்லை. சப்போஸ் உங்களுக்கு நேமில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, இல்லை சப்ஜெக்ட் கோட், நீங்கள் அரியர் இல்லாத சப்ஜெக்டில் அரியர் இருக்குது, இல்லை அரியர் இருக்க வேண்டிய சப்ஜெக்டில் அரியர் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சிச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதாவது யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் தகவலை தெரியப்படுத்தணும். நீங்கள் உங்கள் காலேஜ் வழியாக அது தகவலை தெரியப்படுத்திக்கலாம். ஸோ ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ண உடனே உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களோட நேமு, ரிஜிஸ்டர் நம்பர், உங்களோட சப்ஜெக்ட் கோடு, எத்தனை சப்ஜெக்ட் எழுத போகிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின் பேப்பரை சென்ட் பண்ணுவாங்க. கொஷின் பேப்பரை நீங்கள் ரிசீவ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் சப்ஜெக்ட் கோட், சப்ஜெக்ட் நேம் கரெக்டாக இருக்கா, உங்கள் ரெகுலேஷனுக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபைனல் இயர், தேர்ட் இயர், செகண்ட் இயர், நீங்கள் எல்லாருமே ரெகுலேஷன் 2017. ஸோ ஏன் அப்படின்னா ஒரே சப்ஜெக்ட் 2-3 ரெகுலேஷனில் வரும், வேறு சப்ஜெக்ட் கோடில் கூட வர சான்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஊப்ஸ் அப்படின்னு ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது சிஎஸ்சியும் படிப்பாங்க, இசியும் படிப்பாங்க, இஎன்ஐ, ட்ரிபிள்இ எல்லாருமே படிப்பாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக உங்கள் ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் கோட் அண்ட் நேம் உங்களோட கொஷின் பேப்பர் ரிசீவ் ஆனதில் இருக்கா அப்படிங்கிறத கேர்ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் எழுதக்கூடிய கொஷின் பேப்பர் அது உங்களுக்கு அலோகேட் பண்ண சப்ஜெக்ட் தானாங்கிறத நம்ம முதல்ல என்ஷூர் பண்ணிக்கணும் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா எந்த பேஜையுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பிளாங்காக விடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் பிளாங்காக ஒரு பேஜ் எழுதுறீங்க, பின்னாடி உள்ள பேஜ் பிளாங்காக விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணிடணும். இது ரூல் தான். நீங்கள் யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா இந்த ரூலை முன்னாடியே ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஸோ பிளாங்க் பேஜஸ் விடக்கூடாது. கண்டிப்பாக ப்ளூ ஆர் பிளாக் இங்க் இல்லை பால் பாயிண்ட் பென், இந்த 2 பென் தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. வேறு எந்த பெண்ணையுமே யூஸ் பண்ணாதீங்க. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை தப்பாவோ இல்லை சப்ஜெக்ட் கூட தப்பாவோ எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களோட எக்ஸாமினேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுதான் உங்களோட மெயின் ஐடென்டிட்டி, உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரும் சப்ஜெக்ட் கோடும். ஸோ அதை நீங்கள் வேறு எந்த இடத்துலையுமே தப்பாக எழுதாதீங்க, கரெக்டாக எழுதுங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கிவ்ஸ் எனி ஸ்பெஷல் மார்க் ஆர் ரைட்ஸ் எனிதிங். உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டடாக இல்லாமல் வேறு ஏதாவது எழுதுனீங்க அப்படின்னா கூட அவங்க ஆன்சர் புக்கை ரிஜெக்ட் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது யூஸ்வலாக எழுதுவாங்க. சில ஆன்சர் புக்கில் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன எழுதுவாங்க அப்படின்னா, என்னை எப்படியாவது பாஸ் பண்ணி விட்ருங்க, இதுதான் என்னோடய கடைசி அட்டம்ப்ட் அப்படின்லாம் எழுதுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் எழுதக்கூடாது. வேறு அன்ரிலேட்டடாக எதுவுமே எழுதக்கூடாது. எந்த விதமான மார்க்கிங்கும் வைக்கக்கூடாது. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தென் கரெக்டாக எழுதணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, சப்போஸ் யூனிவர்சிட்டி நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஹால் டிக்கெட் யூனிவர்சிட்டி டிமாண்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் வெரிஃபிகேஷன்காண்டி கொடுக்க வேண்டியிருக்கும். பட் இது தேவைப்பட்டால் தான் கண்டிப்பாக இது நடக்குமா அப்படிங்கிறது டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 hours எக்ஸாமினேஷன் பேட்டர்ன்.
கொஷின் பேப்பர் நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஆஃப்லைன் பென் அண்ட் பேப்பர் கொஷின் பேப்பர் தான். எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா நவம்பர் டிசம்பர் 2020 எக்ஸாமினேஷன்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சாஃப்ட்வேரில் எழுதுனீங்கல்ல 1 hour எக்ஸாமினேஷன் எழுதியிருப்பீங்க, அதில் ஃபெயில் ஆனவங்க ப்ளஸ் பாஸ் ஆனவங்க, சப்போஸ் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எழுதிக்கலாம். அது போக போன முறை ரிஜிஸ்டர் பண்ண தவறுனவங்களும் இந்த எக்ஸாமினேஷன்ஸை எழுதிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இப்போ கரண்ட் செமஸ்டர் ஏப்ரல் மே 2021 கரண்ட் செமஸ்டர் எக்ஸாமினேஷன்ஸும் நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த செகண்ட் செமஸ்டர் மட்டும் இப்போ நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கு மட்டும் கிடையாது. ஸோ எல்லாருமே எக்ஸாம் எழுத போகிறாங்க. ஸோ ஒருவேளை நான் ஒரு டைம் நான் போன முறை எழுதி பாஸ் ஆகிட்டேன், அப்போ நான் இந்த முறை எழுதணுமா அப்படின்னா உங்களுக்கு மார்க்கை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எழுதலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெஸ்ட் ஆஃப் 2 marks இதை அவங்களே கொடுத்துட்டாங்க. சப்போஸ் நீங்கள் அதில் ஒரு வேளை சி கிரேடு வாங்கியிருக்கிறீங்க, இப்போ நீங்கள் இதில் ஒரு வேளை பி கிரேடு வாங்கினீங்க அப்படின்னா எது பெஸ்ட் அப்படிங்கிறத பி கிரேடை அவங்க எடுத்துப்பாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ நீங்கள் சப்போஸ் எனக்கு வந்து நான் என்னோடய கிரேடை இன்க்ளூட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை நான் பாஸ் ஆனதே போதும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆன சப்ஜெக்ட்லாம் எழுத வேண்டியதில்லை, ஃபெயில் ஆன சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் நீங்கள் எழுதினா போதும். இது நீங்கள் எடுக்க வேண்டிய டிசிஷன் தான். இது வேறு யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விடாதீங்க. நீங்கள் உங்களுக்கான டிசிஷன்ஸை நீங்களே எடுத்துக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், பெஸ்ட் ஆஃப் 2 marksன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா டிவைஸ் ரெக்யூர்மெண்ட், உங்களுக்கு இதில் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெரிய டிவைசஸ் ஒன்றுமே தேவையில்லை. உங்களுக்கு எப்போ தேவைப்படும் அப்படின்னா டவுன்லோட் த கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணணும் பிஃபோர் எக்ஸாமினேஷன். அதுக்கு ஒரு லேப்டாப்போ இல்லை ஒரு பிசியோ இல்லை ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும் இன்டர்நெட் ஃபெசிலிட்டியோட. அதுக்கப்புறமா பிடிஎஃப்பை அப்லோட் பண்ணுறதுக்கும் அதே தேவைப்படுது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட வேண்டிய டிவைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிஃபோர் எக்ஸாமினேஷனும் ஆஃப்டர் எக்ஸாமினேஷன் மட்டும்தான் தேவைப்படுது. மற்றபடி பெரிய டிவைசஸ் எதுவும் தேவையில்லை. நீங்கள் உங்கள் நார்மல் மொபைல் ஃபோன் இல்லை பிசி லேப்டாப்ஸ் எதாவது யூஸ் பண்ணாலும் ஓகே தான். ஸ்டேஷ்னரிஸ் என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் டைம் கிடைக்கும் போது போய் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா இந்த வீக்கில் ஓரளவு ஸ்டேஷனரிஸ்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒரே தடவையாக போங்க, டிபெண்டிங் அப்பான் த சிச்சுவேஷன். இப்போ சிச்சுவேஷனும் சரியில்லாதனால ஒரே முறையில் போய் A4 ஷீட்ஸ்லாம் மொத்த பண்டலாக வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அது ரேட் கம்மியாக தான் வரும். ஸோ அதுக்கப்புறமா ப்ளூ பிளாக் பென் ஒரு செட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. பென்சில், எரேசர், ஷார்ப்னர், ஸ்கேலு, த்ரெட்டு, அதுக்கப்புறமா A4 ஷீட்ஸ் நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே. உங்கள் சப்ஜெக்டில் சப்போஸ் கிராஃப் ஷீட்ஸ் தேவைப்படுதுன்னா கிராஃப் ஷீட்ஸ் வாங்கிக்கோங்க, சார்ட்ஸ் வாங்கிக்கோங்க, ட்ராயிங் ஷீட்டு, கால்குலேட்டர்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, டூல்ஸ், ரெக்கார்டு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா முக்கியமாக 2 அனெக்ஷர் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உங்களோட ஆன்சர் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா மார்க் போடணும், அதுக்கு ஒரு அனெக்ஷர் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அனெக்ஷர் என்னென்னு காமிக்கிறேன் இப்போது. அதுக்கப்புறமா கொரியரில் வச்சு நீங்கள் சென்ட் பண்ணும்போது நீங்கள் இந்த 2 address ஃப்ரம் அட்ரஸ்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபார்மெட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் ஒரு அனெக்ஷர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போது 2 அனெக்ஷர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அனெக்ஷருங்கிறது நீங்கள் சிம்பிளாக அட்டாச்மெண்ட்னு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு அனெக்ஷரை நீங்கள் பேப்பரோட சேர்த்து கெட்டணும், ஒரு அனெக்ஷரை நீங்கள் வெளியே கொரியர் கவருக்கு வெளியே ஒட்டணும். ஸோ இந்த 2 அனெக்ஷர் ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா இந்த 2 பிரிண்ட் அவுட் தேவை. ஸோ உங்களுக்கு சப்ஜெக்ட் எத்தனைன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 6 சப்ஜெக்ட் எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இந்த செட்டு, அதாவது அனெக்ஷர் 1 and 2, இதில் மொத்தமாக நீங்கள் 6 பிரிண்ட் அவுட் வேணும். நீங்கள் அதிகபட்சமாக ஒரு 7-8 பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்தந்த டைமில் நீங்கள் போய் ஓடிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதிகமான பிரிண்ட் அவுட்ஸ் இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. வேறு என்னென்ன ஸ்டேஷனரிலாம் வேணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அனெக்ஷரையும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா உங்கள் ஹோம்லேருந்தே நீங்கள் ரெடி ஆகிடலாம். எல்லா ஸ்டேஷனரியோட நீங்கள் ரெடியாக இருக்கணும் எக்ஸாம்பிளுக்கு. உங்களுக்கு டைமில் உங்கள் காலேஜ் பிரின்ஸிபல் வழியாக உங்களுக்கு கூகுள் கிளாஸ் ரூம்லேயோ மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ்லையோ இல்லை இமெயிலையோ உங்களுக்கு என்ன தெரியப்படுத்தியிருக்காங்களோ அது வழியாக உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து சேரும். நீங்கள் வந்து A4 ஷீட் பேப்பரில் தான் கண்டிப்பாக எழுதணும். அதில் வேறு எந்த மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக A4 ஷீட்ஸ் தான். லீகல் பேப்பர் வாங்காதீங்க. சில நேரத்தில் A4 ஷீட்னு சொல்லி லீகல் பேப்பர் கொடுத்துருவாங்க. A4ஓட அது பெருசாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகிடக்கூடாது. ஸோ A4 ஷீட்டில் தான் எழுதணும். 15 பேப்பர் அவ்வளோதான், 15 ஷீட்ஸ். ஸோ மொத்தமாக நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஆன்சர் ஷீட்டில் மேக்ஸிமம் 30 பேஜ் தான் இருக்கணும் உங்கள் ஆன்சர் மட்டும். அனெக்ஷர் 1 நீங்கள் விட்டுறலாம். அனெக்ஷர் 1 நம்ம பேஜாக கவுண்ட் பண்ண மாட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கெட்டுறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, த்ரெட்டு தான் யூஸ் பண்ணணும், ஸ்டாப்லர் பின் அடிக்கக்கூடாது. ஏன்னா த்ரெட் யூஸ் பண்ணி தான் நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 2-3 சேனலில் போட்ட வீடியோஸில் ஸ்டாப்லர் பின் அடிக்கிற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. இது அடிக்கக்கூடாது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக த்ரெட்டு தான் நீங்கள் கெட்டியாகணும். அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளூ அண்ட் பிளாக் பெனில் எழுதலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படினாலும் எழுதிக்கலாம். ஸோ என்ன கிடையாது அப்படின்னா வந்து நீங்கள் புக்கில் இருந்தோ இல்லை நெட்டில் இருந்தோ அந்த இமேஜஸை எடுத்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக மட்டும்தான் இருக்கணும். அது நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா பிரிண்ட் அவுட் எடுத்தோ இல்லை வேறு ஏதாவது இடத்துலேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வைக்கக்கூடாது.
ஒவ்வொரு பேப்பர்லையும் இது ரொம்ப முக்கியமான ஒரு 2 ஸ்டெப்பு. நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா உங்கள் பேப்பரில் மார்ஜின் போடுங்க. ஸோ லெஃப்ட் மார்ஜின், அதுக்கப்புறமா டாப் மார்ஜின், பாட்டம் மார்ஜின். இது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா யூனிவர்சிட்டியில் இந்த பேப்பர் வேல்யூவேஷன் போகும்போது இந்த மேலே உள்ள பார்ட்டை கிழிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. யூஸ்வலாக யூனிவர்சிட்டி வேல்யூ போகும்போது உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாத்தையுமே கிழிச்சிடுவாங்க. அதுக்கு பதிலாக டம்மி நம்பர் தான் பேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த முறையும் அப்படி வேல்யூவேஷன் நடக்க சான்ஸ் இருக்குது. அதனால தான் அந்த மேலேயும் கீழேயும் இதை எழுத சொல்கிறாங்க. டாப் ஆஃப் த பேஜில் இதை கண்டிப்பாக என்ஷூர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் இந்த மார்ஜினு, இந்த ரிஜிஸ்டர் நம்பர், சப்ஜெக்ட் கோடெல்லாம் முதல்ல போட்டு வச்சுருங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில். சப்போஸ் இன்றைக்கி நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா, அதாவது நாளைக்கு காலையில் ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா இன்றைக்கே 15 பேப்பரில் டாப் ஆஃப் த பேப்பரில் ரிஜிஸ்டர் நம்பர், உங்களோட நேமு, சப்ஜெக்ட் கோடு, நேம் ஆஃப் த சப்ஜெக்ட் இது நீங்கள் எழுதிடலாம். கிட்டத்தட்ட நீங்களே பாருங்களேன், ஒரு A4 ஷீட்டில் இதை ஒரே லைனில் எழுதுகிற மாதிரி பாருங்கள். பாட்டம் ஆஃப் த பேஜில் டேட் ஆஃப் த எக்ஸாமினேஷன், பேஜ் நம்பர், சிக்னேச்சர். ஸோ இது அந்த எக்ஸாம் டைமில் உட்காந்து ஹரிபரியில் உட்காந்து எழுத வேண்டாம். கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பேஜில் மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, தப்பாக எழுதுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு நாளைக்கு நடக்க வேண்டிய எக்ஸாமை கிளியராக இன்றைக்கி நைட்டே உட்காந்து இதுக்கு ஒரு ½ அன் ஹவர் டைம் எடுத்து இதை நீட்டாக உட்காந்து எழுதி முடிச்சிருங்க. டாப் ஆஃப் த பேஜ், பாட்டம் ஆஃப் த பேஜ் கண்டிப்பாக இது எழுதணும். இது இல்லை அப்படின்னா இதை குவாலிஃபை பண்ணுவாங்களான்னு கூட தெரியல. ஸோ அதனால் கண்டிப்பாக எழுதணும். அதேமாதிரி லெஃப்ட் சைடும் மார்ஜின் விடுங்க, ஈக்குவலாக மார்ஜின் விட்டுக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ எக்ஸாம் எழுதுறீங்க, இப்போ நீங்கள் நடுவில் உள்ள எல்லாத்துலேயும் எக்ஸாம் நீங்கள் எழுதிட்டே இருக்கலாம். ஸோ அது ஓப்பன் புக் டெஸ்ட்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ எழுதி முடிச்சதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு நல்ல ஆப் யூஸ் பண்ணிக்கோங்க ஸ்கேன் பண்ணுறதுக்கு. ஸ்கேன் பண்ணும்போது நீங்கள் எழுதினக்கூடிய டாக்குமெண்ட் நல்ல கிளியராக இருக்கணும், உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் கிளியராக இருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னா மேபி உங்களோட கொரியர் உங்கள் காலேஜுக்கு போய் சேரலை அப்படின்னா உங்கள் காலேஜுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சாஃப்ட் காப்பியை அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அதை பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் கிளியராக இருக்கணும். ஸோ நல்ல கிளியராக நல்ல லைட் இருக்கக்கூடிய இடமா பார்த்து எந்த விதமான ஷேடோஸும் இல்லாமல் உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ரேட்டிங் இருக்கக்கூடிய ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு அதை ஸ்கேன் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ணும்போது வரிசையாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 15 பேப்பர் ப்ளஸ் அனக்ஷர் 1 இது எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி, இது ரொம்ப அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, அந்த நேம் ரீநேம் பண்ணக்கூடிய பிடிஎஃபோட ஃபைல் நேம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் நம்பர், ஒரு ஐஃபன் போட்டு உங்களோட சப்ஜெக்ட் கோட். இதை நிறைய பேர் பண்ண மறந்துடுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு, இதை நோட் பண்ணியே வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா அந்த கம்ப்ளீட்டாக ரிஜிஸ்டர் நம்பர், ஒரு ஐஃபன் போட்டு உங்கள் சப்ஜெக்ட் கோட். இது எதுக்கு அப்படின்னா அப்போ தான் இதை ஒரு இடத்துல டவுன்லோட் பண்ணுவாங்க உங்களோட ஃபேக்கல்ட்டிஸ், அவங்க வரிசையாக ஸ்டோர் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் நம்பர் 1 இருக்கிறீங்க, ஜஸ்ட் நம்பர் 1 சப்ஜெக்ட் கோட், அடுத்து நம்பர் 2 சப்ஜெக்ட் கோட், வரிசையாக அவங்களுக்கும் செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாராவது சப்போஸ் உங்கள் நம்பர் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கூட அவங்க அதை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நேமையும் மாற்றிடுங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா எக்ஸாம் முடிச்ச 60 மினிட்ஸில் நீங்கள் இந்த பிடிஎஃபை அனுப்பி வைக்கணும். அதாவது உங்களுக்கு இப்போ 12:30க்கு எக்ஸாம் முடியுது அப்படின்னா 1:30க்குள்ளே நீங்கள் இதை கொடுக்கணும். ஸோ எக்காரணம் கொண்டும் 12:30க்கு அப்புறமா நீங்கள் எக்ஸாம் எழுதக்கூடாது. ஸோ 12:30க்கு அப்புறமா எக்ஸாம் எழுதக்கூடாது அப்படிங்கிறது என்னென்னா அந்த ஸ்கேன் பண்ணி முடிக்கிறதுக்குலாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ½ அன் ஹவர் ஆகும். ஏன்னா நீங்கள் 15 பேப்பரை ஸ்கேன் பண்ணணும், அதை ஒன்று போல் கொண்டு வரணும், பேஜ் நம்பர் 1, 2, 3ன்னு வரிசையாக இருக்கான்னு பார்க்கணும். பிடிஎஃப்பில் இருக்கும்போது மாற்றி ஸ்கேன் பண்ணாதீங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுனா பேஜ் வேறு மாறி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பேஜ் நம்பர் 1, பேஜ் நம்பர் 2, பேஜ் நம்பர் 3 அப்படின்னு இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த 60 மினிட்ஸுக்கு ரொம்ப வைட்டல். ஏன் அப்படின்னா நீங்கள் எத்தனை மணிக்கு அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸையும் யூனிவர்சிட்டிக்கு உங்களோட காலேஜ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இது முக்கியமான இன்ஃபர்மேஷன். 12:30க்கு முடிச்சிருக்கிறாங்க, 1:30க்குள்ளே 1:15, 1:20, 1:30 அப்படின்னு அந்த டைமையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதின ஆன்சர் ஸ்கிரிப்டை கிளாத் லைன்டு கவர், அதாவது கொரியர் கவர்னு கேட்டீங்களே ஒரு க்ரீன் கலரில் ஒரு கவர் இருக்கும், அதில் ஸ்பீட் போஸ்ட்டோ, ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ, கொரியர் சர்வீஸோ வச்சு நீங்கள் அனுப்பலாம். யாருக்கு அனுப்பணும் அப்படின்னா டு பிரின்சிபல், அந்த உங்கள் காலேஜோட பிரின்சிபலுக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். 4 நோன் செஷனுக்கான எக்ஸாமை அன்னைக்கே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணும். வேறு ஏதாச்சும் அதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை கொடுக்கலாம். இதை அனுப்பலை அப்படின்னா கூட அவங்க ஆப்சண்ட் அப்படின்னா கன்சிடர் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆஃப்டர்நூன் எக்ஸாம் முடிகிறதுக்கே ஈவினிங் ஆகிடுங்கிறதுனால அடுத்த நாள் காலையில் நீங்கள் அனுப்பலாம். ஸோ இந்த கொரியர் அனுப்புகிறீங்க, இல்லை ஸ்பீட் போஸ்ட்டு, ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புகிறீங்க அப்படின்னா இதுக்கான ப்ரூஃபையும் நீங்கள் உங்கள் காலேஜில் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். இதையும் நீங்கள் எப்போவுமே கரெக்டாக சேஃபாக வச்சுக்கோங்க. இதுக்குன்னே ஒரு ஃபைல் போட்டு வச்சுருங்க.
அந்த ப்ரூஃபில் கூட நீங்கள் எழுதி கூட வச்சிடலாம், இது இந்த டேட் நடந்த எக்ஸாம், ஸோ இதுக்கான ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி எல்லா ப்ரூஃபையும் ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட். சப்போஸ் உங்கள் கொரியர் நடுவில் இன்பிட்வீன் ஹியூமன் எரர் ஏதாவது நடக்கலாம், நடுவில் ஏதாவது போய் சேராமல் இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் இந்த ப்ரூஃப் தான் உங்களுக்கு முக்கியம், அந்த அந்த பில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அதை கண்டிப்பாக கொடுத்துருங்க. சப்போஸ் நீங்கள் சாட்டர்டே எக்ஸாம் எழுதுறீங்க, ஸோ சண்டே உங்களுக்கு சர்வீஸ் இல்லை அப்படின்னா அடுத்த ஒர்க்கிங் டே மண்டே நீங்கள் அதை அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ இதை வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக கரெக்டாக வச்சுக்கணும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு போஸ்டல் கவர் தான். எனக்கு வந்து நான் 6 சப்ஜெக்ட் எழுதி ஒரே கவரில் போடக்கூடாது. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு போஸ்டல் கவர், வேறு வழி கிடையாது. நீங்கள் 6 சப்ஜெக்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா 6 போஸ்டல் கவர் நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறமா இந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்த சாஃப்ட் காப்பியில் உங்கள் காலேஜ் என்ன சொல்கிறாங்களோ அதிலே தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதுதான் நம்ம சொன்ன 60 மினிட்ஸ் டைம் அப்படிங்கிறது. ஸோ ஒரு காப்பி தான் சப்மிட் பண்ணணும், அதுக்கு மேலே சப்மிட் பண்ணக்கூடாது. ஸோ ஃபைனலாக எது உங்களுக்கான காப்பி அப்படிங்கிறத கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா 2-3 காப்பி வந்துச்சு அப்படின்னா அதை மால் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கை யூனிவர்சிட்டி செக் பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. இதில் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆயிருந்தது அப்படின்னா கூட அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு இது எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக நீங்களாகவே எழுதுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக ஸ்பீட் போஸ்ட்டு, ரிஜிஸ்டர் போஸ்ட்டு, கொரியர் சர்வீஸ் தான் கொடுக்கணும். உங்கள் காலேஜுக்கு நீங்கள் போகணுங்கிற அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா காலேஜஸில் பர்சன் கூட காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஷின் 9லேருந்து 9:30 உங்கள் கையில் வந்து சேர்ந்துடும். அதாவது உங்கள் பிளாட்ஃபார்மில் கூகுள் கிளாஸ் ரூம்லேயோ மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ்லையோ இல்லை இமெயில் வழியாவோ வந்து சேர்ந்துடும். ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற டைம் 9:30 தான். ஸோ உங்களுக்கு கொஷின் வர ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ 9:30லேருந்து 12:30 வரைக்கும் டைம் இருக்குது. 3 hours, மோர் தென் 3 hours கூட டைம் கிடைக்கும். உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 12:30க்கு அப்புறமா 1:30க்குள்ளே இதுதான் நம்ம சொன்ன அந்த 1 hour டைமிங். 12:30க்கு எக்ஸாம் முடியுது. 1 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் கொஷின் பேப்பரை ஆன்சர் ஸ்கிரிப்டை உங்களோட கொடுத்த பிளாட்ஃபார்மில் அனுப்பி விடணும், அப்லோட் பண்ணி விடணும். எந்த பிளாட்ஃபார்மில் வந்ததோ, கூகுள் கிளாஸ் ரூமில் வந்ததுன்னா கிளாஸ் ரூம், டீம்ஸ் இல்லை இமெயில், அது உங்கள் காலேஜ் டிசைட் பண்ணுறது. ஆஃப்டர்நூன் செஷன் 2:30க்கு ஆரம்பிக்குது. ஆனால் உங்களுக்கு கொஷின் 2லேருந்து 2:30க்குள்ளே உங்களுக்கு கையில் கிடச்சிடும். கண்டிப்பாக 2 அப்படின்னா கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 2:15க்குள்ளேயாவது உங்களுக்கு கையில் கிடச்சிடும். உங்களுக்கு டைம் அதிகமாக தான் கிடைக்கும். 2:30 to 5:30க்குள்ளே எக்ஸாமினேஷன். நீங்கள் சென்ட் பண்ண வேண்டிய டைம் 5:30 to 6:30க்குள்ளே சென்ட் பண்ணணும். எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக சென்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் லேட் பண்ண வேண்டாம். ஸோ அனெக்ஷர் 1 அண்ட் அனெக்ஷர் 2 நம்ம கொடுத்துருக்காங்க. கவர் பேஜ் ஆஃப் த ஆன்சர் ஸ்கிரிப்ட். அனெக்ஷர் 1ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ பண்ணி அந்த அனெக்ஷர் 1ல் தான் மார்க்கை அப்டேட் பண்ணுவாங்க. அதையும் நான் இப்போ காமிக்கிறேன். ஸோ இதுதான் நம்ம கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. டிஸ்பேச்சிங் ஆஃப் த ஆன்சர் ஸ்கிரிப்ட் லேபிள், அதாவது அனெக்ஷர் 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பிரிண்ட் பண்ணி அதை நீங்கள் பேஸ்ட் பண்ணிடணும். ஸோ அதை நீங்கள் ஃபில்லும் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம சொன்ன அவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அதே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். அந்த பிடிஎஃபை கோ த்ரூ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த அனெக்ஷர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதுதான் நம்ம சொன்ன அனெக்ஷர் 1. அதாவது உங்களோட ஆன்சர் ஷீட் 15 பேப்பருக்கு முன்னாடி இதில் இருக்கணும். இதில் உங்கள் காலேஜ் கோடு, உங்களோட காலேஜ் நேம், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், நேம் ஆஃப் த கேண்டிடேட், டிகிரி, பிரான்ச்சு, செமஸ்டர், கொஷின் பேப்பர் கோடு ரொம்ப முக்கியமான ரோல் உங்கள் கொஷின் பேப்பரில் இருக்கும். சப்ஜெக்ட் கோடு எழுதுங்க, சப்ஜெக்ட் நேம் எழுதுங்க, டேட்டு, செஷன், நம்பர் ஆஃப் பேஜஸ் யூஸ்டு. ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது நம்பர் ஆஃப் பேஜஸ், நம்பர் ஆஃப் ஷீட்ஸ் இல்லை. 10 ஷீட்ஸ் அப்படின்னா 20 பேஜஸ் யூஸு. 20 பேஜஸ் அப்படின்னு நீங்கள் வந்து இதில் வேர்ட்ஸாகவும் எழுதணும். அதாவது இதில் சிக்னேச்சர் ஆஃப் த ஸ்டூடெண்ட் நீங்கள் எழுதணும். ஸோ இதில் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வேல்யூ பண்ணி மார்க் போடுவாங்க. சப்போஸ் நீங்கள் 10 2 மார்க் கொஷின் கொடுத்துருக்குறாங்க, 5 13 மார்க் கொஷின், ஒரு 15 மார்க் கொஷின் அப்படின்னா இதில் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து டோட்டல் கால்குலேட் பண்ணி போடுவாங்க. இதை நார்மலாக எழுதுனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதுதான் உங்களோட அனெக்ஷர் 2. இதையும் தேவையான அளவு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் கோடு, ரிஜிஸ்டர் நம்பர், நேம் ஆஃப் த கேண்டிடேட், பிரான்ச் நேம், சப்ஜெக்ட் கோடு, சப்ஜெக்ட் நேம், டேட் ஆஃப் த எக்ஸாமினேஷன், ஃபோர்நூன், ஆஃப்டர்நூன், இதில் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. யூஜி இதில் டீன் பிரின்சிபல்னு போட்டு உங்களோட காலேஜ் நேம், காலேஜ் அட்ரஸ், இதில் உங்களோட நேம். ஸோ இதை ரொம்ப தெளிவாக எழுதுங்க. ஏன் அப்படின்னா உங்கள் காலேஜ் இதை ரிசீவ் பண்ணதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணியே கேட்டகரைஸ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா பிரான்ச் நேம் இதில் இருக்குது. ஸோ மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் ஆகுதுன்னா சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும், இசி டிபார்ட்மெண்ட் போயிடும். ஸோ இதில் ஏதாவது மிஸ்டேக் விட்டிங்கன்னா கூட அவங்களுக்கு அதை கேட்டகரைஸ் பண்ண முடியாது. இதில் ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட அவங்க பேப்பரை பிரித்து தான் பார்க்குற மாதிரி சிச்சுவேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் கொண்டு போக வேண்டாம்.
ஸோ கிளியராகவே கொடுத்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த 2 அனெக்ஷர் இந்த பிடிஎஃப்பில் கடைசி 2 பேஜஸாக இருக்குது. இதையும் எத்தனை காப்பினாலும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அரியரோட சேர்த்து ஒரு 10 பேப்பர் எழுதுறீங்கன்னா இதில் உங்களுக்கு 10 செட்டு தேவைப்படும். ஸோ ஒரு 15 செட்டு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் இதில் ஏதாவது மிஸ்டேக் விட்டுட்டீங்க அப்படின்னா கூட அதை அடித்து எழுதிட்டு இருக்கிறத விட, ஏன்னா இது முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிங்கனாலே இந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.